ஆடுகளோனே கபாடா டேய் கபாடாங்கறேன் எங்கடா அண்ணன் காக்கா மாதிரி போய்க்கிருக்க ஐயா கலவரம் இல்லையா திருந்திட்டேன் கலவாணி சொல்லாதீங்க டேய் நாளைக்கு ஊருக்குள்ளதுல வருது ஏதாவது அப்படி இப்படின்னு கலவாணித்தனம் பண்ணிக்கிறதுன்னு வச்சுக்க உன்னை சக்கையா புழிஞ்சு சார் எடுத்து ஊருக்கு நடுவில் திரும்பி போட்டு எரிச்சிட்டு வாங்க கோளாறு இருந்துக்க அவ்வளோ பார்த்து சுதானம் பண்ணுக்க எடா அப்படி பார்க்குற போட மண்டைங்க ஆளு போட மண்டங்காக்கா என்னத்தா ராக்க திருவிழாவுக்கு புது துணி எடுத்துட்டியா நமக்கு என்னன்னே திருவிழா வேலையே ஊட்டிய ஒடிக்குது ஏமா என் மருமகள் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த செழிப்பு சளிச்சுக்கிருக்க அவளுக்கு என்னானே ஒன்றுக்கு ரெண்டா எடுத்து வச்சிருக்கேன் அவ இன்னும் கேட்குறா ஆ எடுத்து கொடுத்தா எடுத்து கொடுத்தா சந்தோஷமா தலசமையோட இருக்க தோட்டத்துக்கு போ போத்தா சரினே போயிட்டு வரேன் அடிச்சு நீங்க இல்லங்க ஐஸ் வாங்க கொடுத்த காசை குடிச்சிட்டு வந்து படுத்துறாங்க டேய் உன்னால உரண்டி ஆகிட்டு இருக்குடா வர்றா ஏய் உள்ளூர் பொண்ணுடா டேய் பாரா பிரச்சனை மேல பிரச்சனை ஏண்டா இப்படி டேய் செத்து தொலை போறடா அப்படியே குடிச்சு டேய் இருப்பேன் ஐஸ் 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 டேய் என்னடா டேய் இன்னைக்கு வாங்கலையா அதானே ஐஸ் இருக்க போற மாட்டீங்களே அம்மா ஐஸ் சாப்பிடுறியா ஆஹா வேணாண்டி அம்மா ஐஸ் சாப்பிட்டே ஆகணும் ஆஹா வேணாண்டி ஏ உள்ள ஒண்ண நானும் பார்த்தேன் ஒரு வார்த்தை சொல்ல சொல்லி கேட்டேன் பார்க்காம போறிய நீ சரியா சரியா வந்த உடனே ஊருக்காரங்களை பார்த்து அருண்டு இருண்டு போயிருக்கா என்னையும் தெரிஞ்சுக்க நான் தான் ஊர்ல பெரிய அடுக்கலை வாணி வச்சிருக்கேன்னு சொன்னோம் பிடிச்சனால தானே இவ்வளவு சந்தோஷமா இருக்கான் பரவாயில்ல பரவாயில்ல உழைச்சிக்குவோம் நீ மட்டும் உங்க ஊருக்கு என்னன்னு இந்த ஊருக்குள்ள வந்த பிறகுதான் அவங்கதான் உனக்கு தெரியும்
அந்த அவராளுக்கு பாரு ஊரே பயமுறுத்துறவளுங்க ஊரே நடுங்கோ அவளோ பயமா ஆமா இருக்காதா பின்ன இவளுகள்ட்ட மட்டும் கவனமா இருந்துக்க அந்த தவம் பையன் ஊரு வந்துருக்க கவனமா இருந்துக்க சொல்ல முடியுமா இட்டு சேந்தாளிப்பாளுங்க என்ன மாப்பிள்ள காசெல்லாம் பறக்கன்றீங்க நல்ல கலெக்ஷன் போல இருக்கு டேய் இன்னைக்கு ஏவாரது போன காசு எண்ணிட்டு இருக்கேன்டா ஐயோ ஐஸ் உன்னை எங்கலாமியா தேடுறது என் பொருள் எடுத்து குடியா நான் போணுமியா என்னடா இவன் வந்திருக்கான் காலங்காத்தால உன்னை தேடி என் பொருள் எடுத்து குடுன்றியா அப்படி சொல்ற இரு இந்தாயா கம்முன்னு வாங்காம போட்டு குத்திட்டு இருக்க ஏண்டா எஸ்கியூஸ் மீ ஓப்பனர் இருக்குமா கல்லால தட்டி தரேன் குடிக்கிறியா வெடியா இது பெரிய கம்பஸ்டர் வேலை நான் பாத்துக்கிறேன் போ இதான் விஷயமாடா சொன்னேன்ல நீ இருக்கியே அதான் அவங்கிட்ட சொன்னேன் நான் சொல்றது எவன் கேக்குறான் ஏண்டா நேத்து தண்ணிய போட்டு படுத்துட்ட இன்னைக்கு இப்படி திரியற நாளைக்கும் தண்ணி தானாடா நீ ஏண்டா கட்டிங்க ஞாபகப்படுத்துற அதுக்கு ஐஸ் பெட்டி இருக்கு இங்க பாரு இவேண்டா உன்ன தூப்பிட்டு போறேன் நான் ஒரு காரணமா தான் சாப்பிட்டு சொல்றேன் எல்லாத்தையும் அப்படி என்னடா காரணம் அப்புறம் அவன் வாங்கி வச்ச சரக்கெல்லாம் குச்சி விட்டு தண்ணி ஊத்தி வச்சா சும்மா விடுவானா அப்புறம் கொஞ்சிட்ட கிடப்பான் அவன் துப்புனதோட விட்டானே பாட்டில உடைச்சு மண்டைய கண்டே திறக்காம இருக்கு இந்தடா இந்தாங்க என்ன ஒண்ணீங்க பக்கத்து ஊருங்க ஃபேக்டரி எங்க இருக்கு அதே ஊர்தானே ராத்திரி பர லொக்கு லொக்கு இரும்பிக்கிட்டு ஐசா திங்கற ஏன் தாமற அவன் தான் சின்ன பையன் உனக்காவது யோசனை வேண்டாம் ஐயோ இல்ல சித்தி நான் தான் மிட்டாய் வாங்கி தரேன் சொன்னனே அவன் தான் ஐஸ் வேணும்னு சொன்னான் இல்லம்மா ஐஸ் கரே ஆமாமா டேய் வாடா வாடா கொன்னுறுவான் உன்னை வாடா வரேன் பார்த்தல ஒரு வாட்டி குளிச்சதையே நல்லா இருக்கு ஏய் தப்சா கண்ணா எங்கடா வர்ற குளிக்க போறனே குளிக்க போறியா அடிச்சனா எருமாடு குளிக்கிறதுல அங்க தான் இடம் இருக்கு இங்க வர கூடாது அங்க தான் போணும் சரியா போ பாத்தியா மாப்ள நம்ம குளிக்கிறதுக்கு தண்ணி இல்ல புதுக்குன்னு வந்துட்டாரு உள்ள என்னடா அண்ணே நீங்க வரல அடிங்கோ யார் மண்டே ஓட்டு அரண்டு அடிச்சு ஓடுறான் கள்ளத்துக்கும் நம்மளே அந்த குடுக்குறான் மாப்ள கொண்டாட டேய் தண்ணி நிக்கிறதுக்குள்ள குளிடா ஏண்டா இது உனக்கு குளிர்தாடா நிறைய குளுது நேத்து ராத்திரி உனக்கு ஏத்த மாதிரி பாட்டையும் போட்டாங்களாச்சுடி சாமியா குளுத்து மாப்பிள என்னடா அது ஒண்ணும் இல்ல மாப்பிள என் உள் மனசு என்ன சொல்லுதுன்னா நம்ம இந்த ஊரை விட்டு போயில தாமரையோட தான் போவோம்னு சொல்லுது மாப்பிள ஏன் அடி மனசு என்ன சொல்லுதுன்னா இந்த ஊர்க்காரங்க நம்மள கட்டி வச்சு துவைக்காம விட மாட்டாங்க தோணுது மாப்பிள ஏய் வந்த இடத்துல தொழில பார்த்துட்டு கம்முனிடுறா ஏண்டா உன் வாயில நல்ல வார்த்தையே வராதாடா ஒன்னெல்லாம் ஃப்ரெண்டுன்னு வச்சிருக்கேன் பாரு தர நின்னு கோட்டரை போட்டாச்சு இப்போ இருக்க கோட்டரம் ஆப்பு முடிய போகுது இதை போட்டுட்டு பேசாமல் கிளம்பிட வேண்டியதான் இடத்த விட்டு ஏய்
குடிகார நடவன தள்ளாடானா நாக்கு தள்ளாடா தெரியும்ல தெரிஞ்சுக்கலையா தெரியாதவங்க பாத்ரா மண்டைக்கிட்டே தொந்தர போற தள்ளியா நான் குடிச்சுக்கிறேன் கொஞ்சம் தண்ணியை பிடிச்சுக்கிறேன் டேய் குடுங்கடா கொஞ்சமா புடி கொஞ்சமா புடி ரொம்ப பிடிச்சிடாத ரொம்ப பிடிச்சிடாத இந்த தடவை கரெக்டா இருக்கணும்டா இல்லைனா போயிட்டு வந்து மறுபடி வந்து உங்களை துப்புவேன் பாத்துக்க ஆமா சரியா திரும்பவும் சொல்றேன் பாத்துக்க ஆமா வரவா எப்பவுமே உனக்கு அவனுக்கு ஆகவே ஆகாதா என்ன மாப்பிள்ள நமக்குன்னு வந்து வாய்க்கிறாங்க நான் என்ன பண்றது மாப்பிள்ள பசிக்குதுரா கிளம்பி போலாம் போயிடலாண்டா இருடா போன வந்தாலும் வந்துடுவாங்க எச்சி துப்புறதுக்கு அதுவும் சரிதான் மாப்பிள்ள என்ன கணேசா ரூபாயா ஆமாண்ணே பத்து நாள் தவணை மொத்தமா முடிச்சிருக்கு வெள்ளிப்பட்டி திருவிழாவுக்கு போக வேண்டியது இருக்கு அதான் அண்ணேட்ட கேட்டிருக்கேன் ஆமாண்ணே ஏப்பா நீ காலையில் நல்ல வார்த்தை பேச மாட்டியா அண்ணே வர நேரத்தில் போயிட்டு அண்ணே வர போறாரா ஏய் என்ன மாப்பிள்ள டேய் கரெக்டாக நடந்தா அண்ணே கன் மாதிரி காசுத்துட்டு வர்றா நீ எதுவும் கவலைப்படாதா அண்ணே யார் யாருக்கு வாமா வாமா எங்க கொண்டாயா ஒழுங்கா கட்டணுமா இந்தாங்கண்ணே அடுத்தது யாரு எண்ணி கொடுத்து விடுப்பா சரி இந்தாங்க கரெக்டாக கட்டிடணுமா லேட் பண்ணக்கூடாது நம்ம கிட்ட போவோம் அடுத்தது யாரு ஆறுமுகண்ணே ஏய் நோட்டை கொடுப்பா எத்தனை நாள் எட்டு நாள் கட்டலண்ணே எட்டு நாள் கட்டாமல் பணம் கெட்டு வந்துட்டேன் போடா நொண்ண போடா போடா மத அடுத்து யாருப்பா வந்திருக்கா கணேசா வந்திருக்கண்ணே என்ன கணேசா அதான் பணம் ஒரு 5000 கட்டிருந்தேன்ல 5000 வேணுமா போன தடவை 1500 வாங்கின கணேசா அதை நல்லபடியாக கட்டிட்ட அதெல்லாம் சந்தோஷம்தான் அதுக்கெலாம் 5000 கேட்கக்கூடாதுல்லப்பா இல்லைண்ணே வெள்ளிப்பட்டி திருவிழா வருது வியாபாரத்துக்கு போகணும் அதானே பெரிய திருவிழா சரி ஒரு 4000 வாங்கிக்கிறியா சரிண்ணே ஆளுக்கு 4000 கொடுப்பா கணேசா உன்னை தான் நம்பி கொடுக்குறேன் அவன் உலக குடிக்காரன் அவனை நம்பி கொடுக்க மாட்டேன் சரிண்ணே நீ தான் எனக்கு பொறுப்பு நீ தான் கட்டி ஆகணும் ஆமாமா நீ திறந்த அந்த 3 நாள் முன்னாடி அந்த ஊர் முச்சந்தில பாத்தண்டா சரி போய் நல்லபடியா வியாபாரத்தை பாருங்க